அதிகார பேய்கள் அரியணையில் அமர்ந்து கொண்டு நாடு நலம் என்று நாடகம் ஆடுகிறது. ஆனால் எம் தாயகமோ குருதி நாற்றத்தில் நாளும் நனைகிறது. தேசத்தின் வீதிகளில் அதிகார திமிரின் நாற்றம். போரை முடித்து விட்டோம் என்று புறமுதுகு காட்டிய கோழைகள் எம் பேரன்பின் பெருநெருப்பை தேச துரோகம் என்று பிதற்றுகிறார்கள். மார்புகட்டும் அந்த பேடிகளின் நெஞ்சில் நாளை பிறக்கும் எம்மின குழந்தையின் தொட்டில் சத்தமும் நடைபழகும் ஓசையும் கூட பேரச்சமாய் உரைக்கிறது. ஆயுதங்கள் துப்பாக்கிகள் மௌனித்திருக்கலாம். எம் நெஞ்சு கூட்டின் போர்க்குரல் இன்னமும் ஓயவில்லை. உணர்வை அழித்து விட்டால் இனம் அழிந்து விடுமா மூடனே? எம் குருதியில் கலந்திருப்பது அடிமைத்தனத்தின் சாம்பல் அல்ல, அடங்க மறுக்கும் மானத்தின் தீக்காற்று. நாளை என் தலை சாய்ந்தாலும் நான் மடிந்தாலும் என் எச்சத்தில் இருந்து 1000 சிங்கங்கள் முளைக்கும். என் சந்ததி வீட்டெழும். கோழைகளை பிரசவிக்க தமிழன்னை ஒன்றும் மலட்டு நிலம் அல்ல. என் தாயின் கருப்பைகள் கோழைகளை பெற்றெடுப்பதில்லை. அஞ்சாதே தமிழா, அஞ்சாதே தோழா. உன் குரல் ஓங்கி ஒலிக்கட்டும், திசைகளை உழுக்கட்டும். 1000 எதிரிகள் அலரட்டும், பகைவர் அரண் சிதறட்டும். இது வெறும் மொழி அல்ல, ஆதித்தமிழின் பேரொளி பிரளயம். நிலம் எம் கைகளில் வீழும் வரை வரும் வரை நெஞ்சுக்கு நெருப்பாய் இருப்போம். நெருப்பை நிமிர்ந்த நடையோடு வா, நிமிர்ந்து நட. தமிழ் அன்னை உன்னாவில் பலம் தருவாள், வாளின் கூர்மையை தருவாள். முப்பாட்டன் சோழன் ஏந்திய புலிக்கொடி எம்மீழத்தின் மூச்சு, எம்மினத்தின் அடையாளம். மண்ணிலத்தின் மூச்சு, மண்ணில் விதையான மாவீரர் உடல்களும் விதையுண்ட இந்திய குருதி நனைத்த இந்த கதைகளும் காற்றில் கலந்திருக்கும் யாகமும். ஒருபோதும் கோழைகளை உருவாக்காது, கோழைகளை